கஷ்டப்பட்டேங்க. எல்லாத்தையும் தூக்கிட்டானுங்க. பிரெட் இல்ல, மேகி இல்ல, ஒரு தக்காளி இல்ல, வெங்காயம் இல்ல, எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டானுங்க. சென்னையில் நேற்று முதல் கனமழை வெளுத்து வாங்கி வருவதால் அடுத்த 3 நாட்களுக்கு தான் அலைந்து திரிந்து மளிகை பொருட்கள் வாங்கியதாக இளம்பெண் ஒருவர் வீடியோவில் கதறிய காட்சி வைரலாகி வருகிறது. கிராசரிஸே இல்லையா? நேற்று கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி சோர்ஸ் பண்ணி நான் கிராசரிஸ் 3 நாளைக்கு வாங்கி வச்சிருக்கேன். என் லேப்டாப்பு, சார்ஜர் எல்லாத்துலேயும் சார்ஜ் போட்டு பயங்கர ப்ரிப்பேர்டாக இருந்தேன். ஆனால் இன்னைக்கு தெர் இஸ் நோ மழை வரலை. இப்போ எனக்கு மழை வரலன்னு சந்தோஷப்படவா, இல்லை ஏன் மழை வரல, நான் எல்லாத்தையும் சோர்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்னு கோவப்படவா? எனக்கு தெரில. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. எல்லாத்தையும் தூக்கிட்டானுங்க. பிரெட் இல்ல, மேகி இல்ல, ஒரு தக்காளி இல்ல, வெங்காயம் இல்ல, எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டானுங்க. கஷ்டப்பட்டு வாங்கி வச்சேன் எல்லாத்தையும். இட்ஸ் ஓகே ஃபைன். கிராசரிஸே இல்லையா? நேற்று கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி சோர்ஸ் பண்ணி நான் கிராசரிஸ் 3 நாளைக்கு வாங்கி வச்சிருக்கேன். என் லேப்டாப்பு, சார்ஜர் எல்லாத்துலேயும் சார்ஜ் போட்டு பயங்கர ப்ரிப்பேர்டாக இருந்தேன். ஆனால் இன்னைக்கு தெர் இஸ் நோ மழை வரலை. இப்போ எனக்கு மழை வரலன்னு சந்தோஷப்படவா, இல்லை ஏன் மழை வரல, நான் எல்லாத்தையும் சோர்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்னு கோவப்படவா? எனக்கு தெரில. நான் ரொம்ப செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.